Assalamualaikum. Welcome to Be Real Cooking. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சின்ன பசங்க எல்லாருக்குமே நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். அதுவும் மூணு ஹெல்த்தியான பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இது நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை ஈவினிங் டைமில் உங்களுக்கு ஒரு சின்ன மினி டிஃபன் மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதை நான் 2 மெத்தடில் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். இது எப்படிலாம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு தேவையான 3 பொருள் கொஞ்சமாக கோதுமை மாவு சின்ன கப்பில் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 100 கிராம் போல் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். நம்ம இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நாட்டு சக்கரை கோதுமை மாவு மட்டுமே யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த சக்கரவள்ளி கிழங்கை இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இது நல்லா சாஃப்டாக வேகணும், அந்த அளவுக்கு இதை வேக வச்சு இதில் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இட்லி பாத்திரத்திலே நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது வேகிறதுக்குள்ள நம்ம இந்த கோதுமை மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இது நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெல்லாம் பிசைவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். அதை சின்ன கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை நம்ம சப்பாத்திக்கு பெரிய உருண்டையாக போடுவோம்ல, அந்த மாதிரி இதை பெருசாக ஒரு 5 உருண்டை நான் போட்டு வச்சிருக்கேன். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இடையில நீங்கள் ஒரு முறை வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இந்த கத்தி நான் இப்போ பண்ணும்போது உள்ளே நல்லா போது பாருங்க, இந்த அளவுக்கு இது சாஃப்டாக வேகணும். இது வெந்ததுக்கு அப்புறம் இதை எடுத்து தோல் உரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா தோலை நான் உரிச்சு எடுத்துட்டேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம இது ஃப்ரெஷ்ஷான கிழங்குல செய்யறது ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் பழைய கிழங்கு ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் நமக்கு டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷான கிழங்குல இதை செஞ்சு பாருங்க. இப்போ இந்த கிழங்கை நல்லா கையால் மசிச்சு எடுத்துக்கலாம். இது முடிஞ்சா கையால் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மேஷரை வச்சு நல்லா நம்ம உருளைக்கிழங்குலாம் மசிச்சு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இதை மசிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் இதுல நம்ம தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து போறோம். உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க நாட்டு சக்கரை கொஞ்சமா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இது நல்லா பிசைஞ்சிக்கணும். இல்லை அதனால நீங்க ஒரு மிக்சியில கூட போட்டு ஒரு ஓட்டி கூட நீங்க எடுத்துக்கலாம். இது இப்போ மிக்சியில நான் ஒரு சுத்தி எடுத்துட்டேன். இப்போ இதை கொஞ்சமா உருண்டை பிடிச்சி இதை வச்சுக்க வேண்டியதான். அந்த கோதுமை மாவு உருண்டை பிடிச்சதை விட இது கொஞ்சம் சின்னதாக பிடிச்சிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு. அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சின்ன உருண்டையாக அதை பிடிச்சி வச்சுக்கலாம். இதை போல் 2த்துலேயும் 5 உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ ஒரு கோதுமை மாவு உருண்டை எடுத்து லைட்டாக நம்ம தட்டிக்கலாம். இது தட்டுறதுக்கு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுட்டு இப்படி ஜென்டலாக என்னோட உள்ளங்கை அளவுக்கு நான் தட்டிக்கிறேன். இப்போ இந்த கோதுமை மாவில் தான் அந்த ஸ்வீட்டை நம்ம ஸ்டஃப் பண்ணி வைக்க போகிறோம். இது நம்ம உள்ளங்கை அளவுக்கு நான் இப்போ எடுத்து செஞ்சுருக்கேன். இது நம்ம ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் மூடின மாதிரி இந்த ஹோல்குள்ளே வச்சுட்டு மாவு எல்லாமே அந்த ஸ்டஃபிங்கை மூடுற மாதிரி மறுபடியும் அதை நம்ம கையாலேயே லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் போட்டு மேலாப்பில் ரொம்ப ஜென்டலாக இதை ப்ரெஸ் பண்ணணும். நம்ம சப்பாத்தி பூரி கட்டையை வச்சுலாம் நம்ம தேய்ச்சிடக்கூடாது. இப்படி கையாலேயே லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், சின்னதாக நமக்கு அழகாக வந்துடும். இதே போல் மற்ற எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை தோசைக்கல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்னொன்னையும் போட்டு நம்ம சுட்டு எடுத்துட வேண்டியதுதான். இது ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆகிடும். இது நம்ம தட்டும் போது ஒரு ட்ராப் எண்ணெய் போட்டு தான் செஞ்சோம், அதனால அதுவே போதும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ட்ராப் நெய் போட்டு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை நான் 5 செஞ்சது போக மீதி ஒரு 2-3 ஸ்வீட் போட்டுட்டோம். அந்த ஸ்டஃபிங் மட்டும் என்கிட்ட தனியாக இருந்தது. அதை நான் கொஞ்சோண்டு கடல மாவு மிக்ஸ் பண்ணி அதை எண்ணெயில் போட்டு நான் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் அப்படி கூட செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் மார்னிங் டைமில் இல்லை ஈவினிங் டைமில் கூட பிள்ளைங்களுக்கு ஒரு மினி டிஃபன் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். அதே நேரம் ரொம்ப ஹெல்த்தியான பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.